வெல்கம் டு ஷாலினி ஸ்ரீதர் கிச்சன். இன்றைக்கி கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி கோல்டு காஃபெல்லாம் இருந்தால் சூப்பரான நல்ல காரசாரமான நெஞ்செலும்பு சூப் தான். இப்போது இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 250 கிராம் நெஞ்செலும்பு எடுத்திருக்கேன். இதை மஞ்சள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல ஒரு பொடியை அரைச்சிக்கலாம். ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, 1/4 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் தனியா, 1/2 ஸ்பூன் சோம்பு. இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பொடியை நீங்கள் வறுத்தரைச்சி சேர்த்தும் போது நல்லா கடையில் செய்கிறது போலவே நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இது வறுத்தாச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு கொஞ்சம் கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப மைய அரைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ கொஞ்சமாக வெங்காயம், உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்து கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயங்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ குக்கரில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிறது இதில் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இடிக்கல் இருந்தால் அதை இடித்து சேர்த்துக்கோங்க, அது இன்னும் நல்லா பெஸ்ட்டு. அடுத்து நம்ம கழுவி வச்சுருக்க மட்டன் நெஞ்செலும்பை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது ஒரு பிஞ்ச் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 ஸ்பூன் கறி மசால் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த சைஸில் ஒரு தக்காளி எடுத்து நான் மேஷ் பண்ணிக்கிறேன். இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே நம்ம மசிச்சு வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நான் ஒரு 3 ஸ்பூன் துவரம் பருப்பை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வேக வச்சு கொலைய எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்தும் போது தான் உங்களுக்கு கடை சூப் மாதிரியே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு 1/2 லிட்டர் தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். அதாவது 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க பொடியை ஒரு 2 ஸ்பூன் கடைசியில் சேர்த்துக்கலாம். இப்போது இது மூடி வச்சு விசில் போட்டு ஒரு 6லேருந்து 7 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பரான நம்மளோட நெஞ்செலும்பு சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தூவிக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு சூப் இருக்குது. நம்மளோட யம்மியான நெஞ்செலும்பு சூப் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக துவரம் பருப்பு சேர்த்து செய்யும் போது கடை சூப் போலவே ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.